சூரல்மலை பகுதியில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. இவ்வளோ பயங்கரமான நிலச்சரிவுக்கு அப்புறமேட்டும் அந்த ஆலமரத்துக்கு எதுவுமே ஆகலை. சூரல்மலை பகுதியில் ஒரு பெரிய சிவன் கோயில் இருந்தது. அந்த கோயில் பக்கத்தில் தான் அந்த ஆலமரம் இருந்தது. ஆனால் அந்த கோயில் இப்போ எதுவுமே இல்லை. அங்கே ஒரு கோயில் இருந்ததுன்னு கூட நம்மளால் நம்ப முடியாது, அந்தளவுக்கு வந்து மாறி போயிடுச்சு. ஆனால் பக்கத்தில் இருக்க ஆலமரம் எதுவுமே ஆகலை. அந்த இடத்த பாதுகாக்கிறதுக்காகவே அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த ஆலமரம் நின்றுட்டு இருந்தது. அன்றைக்கி நடந்த நிலச்சரிவில் அவ்வளோ பெரிய பாறைகள் இந்த மலைகள் இருந்து உருண்டு வந்துட்டோம். இந்த ஆலமரத்துக்கு எதுவுமே ஆகலை. அதே மாதிரி ஆர்மியோட பெய்லி பிரிட்ஜ் கட்டுறதுக்கு அந்த ஆலமரம் தான் சப்போர்ட்டாக இருந்தது. பெரிய தடுப்பு சவுரா மாதிரி அந்த ஆலமரம் சூரல்மலையை காத்துட்டு இருந்தது. அன்னைக்கு நடந்த மீட்பு பணியில் இந்த ஆலமரத்தோட சப்போர்ட்டில் தான் நிறைய பேரை காப்பாற்ற முடிஞ்சுது.